used fridge, used washing machine, used TV, used AC உங்களுக்கு என்ன வேணாலும் வெறும் 7500 ரூபாய்க்கு 80% லுக்கிங்கோட நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். 6000 ல என்கிட்ட இருக்கு, 8000 ல இருக்கு, 10000 ல இருக்கு. எல்லாமே used fridgeங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் கூட இது used fridge-ஆ என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவர் டிசைனிங் லுக்கிங் ஃபைனா இருக்கிற மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 665 ரேஞ்சில வரும். 65 ரேஞ்சிலேயே பண்ணலாம். இது எல்லாமே கண்டிஷனா இருக்கும். சர்வீஸ் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 75 வருங்க. 1500 ல இந்த மாதிரி வருங்க. கோத்ரேஜ் மாடல். அதுல LG 8500 பாத்தீங்கன்னா எங்க 4500 அதுவும் லுக்கிங் பொறுத்து நல்ல ரெகுலர் மாடல்ஸ் இது எல்லாமே IFB ஆமாங்க. இது எல்லாமே பேக்கிங்கோட வச்சிருக்கோம். இது பாருங்க இந்த IFB பேக்கிங் எல்லாம் நல்லா இருக்குது. நல்லா இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் மாடல் தான் வருதுல. டாலர் இருந்துனா 10 டேஸ்ல ரீப்ளேஸ்மென்ட். ஓகே. ஃப்ரிட்ஜ் பொறுத்த அளவு உங்களுக்கு 6 மந்த் ஆன் சைடு வாரண்டி இருக்கு. நம்ம பெஸ்ட் பைல கிடைக்கும். லோக்கலுக்கு ஆன் சைடு வாரண்டி நாங்க வீட்டுக்கே போய் பண்ணி கொடுத்துருவீங்க. மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாளா கமெண்ட்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருந்த क्वेश्चन மனசன புடிச்சிட்டு வந்துட்டேன். சோ பெஸ்ட் பை யூஸ்ட் ஃப்ரிட்ஜ், யூஸ்ட் வாஷிங் மிஷின், யூஸ்ட் டிவி, யூஸ்ட் ஏசி உங்களுக்கு என்ன வேணாலும் நம்ம பெஸ்ட் பைல கிடைக்கும். பெஸ்ட் பிரைஸ்ல எல்லாமே யூஸ்ட் ஃப்ரிட்ஜ்ங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் கூட இது யூஸ்ட் ஃப்ரிட்ஜா என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா யூஸ்ட் ஃப்ரிட்ஜ் கொடுத்தாலுமே அண்ணன் வந்து வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா நடுவுல சில क्वेश्चन உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. நீங்க ஆன்சர் பண்ணி ஆகணுதுக்கலாம். ஓகே. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல மெசேஜ் பண்ணிருக்காங்க. நீங்க கால்ல எடுக்கலன்னு பின்னாடி வரேன் நானு. இந்த தடவை பெஸ்ட் பைல என்ன ஸ்பெஷல் பண்ண போறீங்க? ஒரு ஃப்ரிட்ஜ் எனக்கு வேணும் ப்ரோ. பெஸ்ட் நம்ம எப்பவுமே கஸ்டமர் கொடுக்கறதால தான் அதுல எந்த சேஞ்சஸ்மே இல்ல. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா ஒரு பீஸ் 15000 எடுக்கிறது வெறும் 7500 ரூபாய்க்கு 80% லுக்கிங்கோட நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல அது யாருமே பண்றது இல்லைங்க. ஒரு ஃப்ரிட்ஜோட பேசிக் ஸ்டார்ட்ஸ் எவ்வளவு கொடுக்கறோம்? ஸ்டார்டிங் என்கிட்ட 4500 இருந்தே இருக்கும். ஆனா 6000 இருந்து கம்ப்ளீட் ஸ்டாக் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ் என்கிட்ட 4500 இருக்கிறதுல பேசிக் பிரைஸ். அதுல உங்களுக்கு மாடல் வந்து 6000 இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். ஓகே. எனக்கு வந்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அதுவுமே ஸ்டார்டிங் 4500 இருக்கு. ஓகே. இல்ல எனக்கு வந்து ஒரு நல்ல ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் டாப் 6000 இருந்து ஸ்டார்டிங். ஃப்ரண்ட் லோட் 8500 ஸ்டார்டிங் பிரைஸ். எனக்கு இந்த மாதிரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாம் வேணும். அதுவும் ஸ்டார்டிங் 8500. இப்போ ஸ்டார்டிங் பிரைஸ்ங்கிறது இப்போ ஷோரூம் போறீங்க அங்க 15000 பேசிக் பிரைஸ் ரேஞ்ச். அங்க 1.5 லட்சம் ரூபாய் ஃப்ரிட்ஜ் வச்சிருப்பாங்க. அது இதையும் உங்களுக்கு என்ன டிஃபரண்ட் தெரியும்? மாடல், லிட்டர் வைஸ், லுக்கிங் வைஸ். அந்த மாதிரி இங்கேயும் டிஃபரண்ட் வரும். 6000 ல என்கிட்ட இருக்கு, 8000 ல இருக்கு, 10000 ல இருக்கு சிங்கிள் டோர். அதே மாதிரி வாஷிங் மிஷின்ல 6000 ல இருக்கு, 8000 ல இருக்கு, 10000 ல இருக்கு. ஃப்ரண்ட் லோட்ல 85 ல இருக்கு, 10 ல இருக்கு, 12 ல இருக்கு. ஓகே. இப்போ இந்த பொருள்லாம் வீடு தேடி மக்களுக்கு வந்து சேரும் கரெக்ட்டுங்களா? 100%. இப்போ வரைக்கும் உங்க சப்போர்ட்டோட கடவுளோட கிருபையில பாண்டிச்சேரி வரைக்கும் நம்ம போயிட்டோம். ஒன்னும் பிரச்சனை இல்ல, நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஏதோ தப்பு நடந்து நடுவுல கேட்டுக்கலாத. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் ஃபர்ஸ்ட் காட்டிட்டு போய் கேட்டிலாம். கண்டிப்பா. ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு EMI தரமா? இல்லங்க ப்ரோ. இது செகண்ட்ஸ் ஒன்லி கேஷ் அண்ட் கேரி. ஓகே ப்ரோ. இந்த ஃப்ரிட்ஜ் 4500 ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா இது மாதிரி பேசிக் மாடல்ஸ் வர்றது. ஓகே. ஃப்ளவர் டிசைனிங் இல்லாம பிளைனா இருக்கிற மாடல்ஸ். ஃபுல் ஓடுது. கொஞ்சம் இயர் ஓல்ட் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 45 வருங்க. 4500 இருக்கு. ஓகே. இதுல பாக்கும்போது 5000 ஸ்டார்டிங் பிரைஸ் வருங்க. 5000. ஆமா. ஓகே. இந்த லைன்ல பாக்கும்போது 6, 65, 75, 85 எல்லா மாடல்ஸோட கலெக்ஷன்ஸ் இங்க வச்சிருக்கோம். ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்சைட் லுக்கிங் அவ்வளவு அருமையா இருக்குங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் வெறும் 6, 65 ரேஞ்ச்ல உங்களுக்கு வரும். நான் இது வாங்குறேன்னா செக் பண்ணி பார்த்து தான் கொடுப்பீங்க. நானே கேஷ் கொடுத்து எடுக்கும்போது செக் பண்ணாம எடுக்காம இருக்க மாட்டேன். ஓகே. இது ப்ரோ இதுமே உங்களுக்கு 55 அந்த ரேஞ்ச் தான் வரும். 55 டிசைனை பாத்துக்கோங்க. வால்க மாடல் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே. இது ப்ரோ இது என்னது? கோத்ரேஜ். இது கோத்ரேஜ்ங்க. ஃப்ளவர் டிசைனிங் லுக்கிங் ஃபைனா இருக்கிற மாடல். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 6, 65 ரேஞ்ச்ல வரும். 65 ரேஞ்சிலேயே பண்ணலாம். இது ஃப்ளவர் டிசைனிங் லேட்டஸ்ட் சொல்ற பாருங்க. அந்த மனுஷன் இங்க வந்து ஒரு ரேட் ஒன்னு போட்டுருக்கு. அதுல இருந்து குறைக்க சொல்லிட்டு இருக்காரு. இன்னுமே இதெல்லாம் ஃபிக்ஸ்ட் ரேட்டா எப்படி ப்ரோ? ப்ரோ பிரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா யாருமே சொன்ன ரேட்டுக்கு எடுக்க மாட்டாங்க. சோ பிரைஸ் என்னால முடிஞ்ச அட்ஜஸ்ட்மென்ட்க்கு நான் பண்ணி கொடுக்கிறேன். இது என்ன ஃப்ரிட்ஜ்? இது கோத்ரேஜ்ங்க. கோத்ரேஜ்ல இந்த மாடல் புதுசு 16000 ரூபாய் இன்னைக்கு ஷோரூம் ரேட்டுங்க. ஓகே. நம்மளோட பிரைஸ் 8200 கொடுத்திருக்கேங்க. ஓகே. நான் இருந்தாலும் அது கொஞ்சம் பெஸ்டா நான் பண்ணி கொடுக்க முடியும். ஓகே. இங்க நல்லா இருக்கு ப்ரோ. இது பழசா புதுசா டவுட் வந்துச்சு எனக்கு. எல்லாமே உங்களுக்கு செகண்ட்ஸ் தாங்க. இது எல்லாமே கண்டிஷனா இருக்கும். சர்வீஸ் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வெறும் 6000 ரேஞ்ச்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 6000 ரேஞ்ச்ல. இங்க பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்குங்க. சாம்சங் என்ன அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. இந்த சாம்சங் ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 75 வருங்க. 75 அக்சஸரீஸ் மிஸ்டம் உள்ளதெல்லாம் போட்டு கொடுத்துருவேன். ஃபியூச்சர்ல அக்சஸரீஸ் இஷ்யூ இருந்தாலுமே நான் பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு. ஓகே. சரி. நீங்க ஏன் போன் எடுக்கிறது இல்ல ப்ரோ? இப்போ உங்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். போனை வந்து மட்டும் நான் இப்போ சைலண்ட் மோட் போட்டு வச்சிருக்கேன். வைப்ரேஷன் மோட்ல போட்டு வச்சிருக்கேன்.
இப்போ உங்கள்ட்ட பேசும்போது என்னோட பிசினஸ் நான் ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்தா மட்டுமே நீங்க எங்கிட்ட பிசினஸ் முடிப்பீங்க. உங்கள்ட்ட பேசிட்டு இருக்க ப்ரோட்ட போயிட்டேன்னா என்னோட பிசினஸ் ஃபுல்லா ஃபைல் ஆயிரும். ரெஸ்பான்ஸ் கிளியரா கொடுக்கணும் ஒண்ணு. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா மெயினா நான் பண்றது வாட்ஸ்அப்பில் வரவும் மெசேஜ் போட்டுருவேன். அந்த வாட்ஸ்அப்பில் வரவுங்கிறது உங்களுக்கு என்ன நீடடோ அவங்க வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்குண்டான ரிப்ளை கொடுத்துருவேன். அப்படி இல்ல எப்படி ப்ரோ பாண்டிச்சேரிக்கெல்லாம் நான் பிசினஸ் எனக்கு வந்து கமெண்ட் நான் டேட்டா இல்ல கமெண்ட் நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க நம்ம 70 கமெண்ட் தான் வரும். ஒரு நாளைக்கு எனக்கு வந்து மட்டும் கிட்டத்தட்ட குறைஞ்சது 100 காலுக்கு மேல வருது. 100 கால்ல நான் அதிகபட்சம் ஒரு 30-40 பேருக்கு மெசேஜ் போட்டு விடலாம். மிச்சம் 70 பேருக்கு நான் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்னொன்னு அப்படி ஒருவேளை நம்ம மேல தப்பு நடந்திருந்தாலும் நடக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம், தெரிஞ்சு நம்ம அதை பண்ண மாட்டோம். இப்ப உங்களை பேசிட்டு இருக்கோம், திரும்ப ஒருவேளை நான் வாட்ஸ்அப்லயே ரிப்ளை பண்ணாம இருந்திருந்தா அது ஒரு விஷயம். இன்னொன்னு சர்வீஸ் ரெஸ்பான்ஸ்ங்கிறது பாத்துட்டீங்கன்னா லோக்கலுக்கு ஆன்சைடு வாரண்டி நாங்க வீட்டுக்கே போய் பண்ணி கொடுத்துருவீங்க. வெளியூர் இப்ப பாண்டிச்சேரிக்கு நான் போய் பண்ண முடியாது. 100% ஸ்பேர் கேரண்டி. இப்ப 4500 ரூபாய்க்கு விக்கிற பொருளுக்கு 4500 ரூபாய் மோட்டர் வரைக்கும் கேரண்டி கொடுத்துருக்கோம். அந்த 4500 ரூபாய் மோட்டர் நான் அனுப்பி விட்டுருவேன். மாட்டேன்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் ஐ வில் அக்செப்ட். எத்தனை மாசம் கொடுப்பீங்க? ஒரு 6 மந்த்ங்க. 6 மந்த்ஸ்க்கு கேரண்டி. 6 மந்த் என்னோட சைடுல கேரண்டி. ஆஃப்டர் லைஃப் டைம் சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் கால் ரெஸ்பான்ஸ் நான் பண்ணிடுவேன். ஓகே, எனக்கு உங்க கால் டைமிங் சொல்லி இந்த டைம் பண்ணா எடுப்பா. சோ கால் டைமிங் பாத்தீங்கன்னா மார்னிங் 10:30 to ஈவினிங் 7:30. அதுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ் இருந்தா எடுக்க மாட்டாங்க, ரிப்ளை வரும். இல்ல விஷயம் என்னன்னா அப்ராட்ல இருக்காங்க, வெளியில இருக்காங்க, இப்போ சிங்கப்பூர், மலேசியா, துபாயில இருந்தெல்லாம் கால் பண்றாங்க. அன் டைம்ல பண்றாங்க. 12 மணிக்கு நானும் மனுஷன் தாங்க. 12 மணிக்கு கூப்பிட்டு கால் ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்கிறது அந்த அளவுக்கு பிசினஸ் நீடட் கிடையாது. இல்ல ஓகே, மார்னிங் பண்றோம், பிசினஸ் கடையில் இருக்கும்போது ரெஸ்பான்ஸ் பண்றோம், வீடியோ கால்ல ரெஃபர் பண்றோம், அது வேற. அன் டைம்ல கால்ஸ் வரும்போது நம்ம அது ரெஸ்பான்ஸ் கிளியரா டைமிங் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இல்ல வாட்ஸ்அப்ல 100% நான் ரிப்ளை கொடுத்துருவேன். அந்த வாட்ஸ்அப்ல நீடட் உள்ளவங்க எனக்கு அதிகபட்சம் வந்திருக்காங்க. நீடட் இல்லாதவங்க அதோட முடிச்சிட்டு போயிடுவாங்க. நீடட் இருக்கிறவங்க வர்றாங்க, அவங்க போட்டோ ஃபாலோபிங், கால் ஃபாலோபிங் எல்லாமே பண்ணி கொடுத்தாருங்க. ஓகே ப்ரோ, டபுள் டோர் என்ன கம்மியா தான் இருக்குங்க? ஆமா, ஸ்டாக் இல்ல. நான் ஓபனா கடையாடத்திலே ஸ்டாக் இல்ல. ஓகே, இப்ப அண்ணா அழைச்சு விட்டுட்டாரு. ரீசன் ஒண்ணு என்னன்னா OLXல போடுறதுக்கு பதிலா உங்களை போட்டுட்டாரு. கரெக்ட். சரி, ஓகே. சாம்சங் என்ன ப்ரோ? சாம்சங்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 85 ல இருந்து வருங்க. இப்போ உங்களுக்கு இது பேசிக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 8500ல இந்த மாதிரி வருங்க. கோத்ரேஜ் மாடல். அதுல LG 8500, இந்த பக்கம் ஷார்ப் 8500, இந்த மாதிரி கொஞ்சம் பெருசா வர மாதிரி ஒரு 10 மாடல் லுக்கிங் பொறுத்து 12 வரைக்கும் வருங்க. இந்த லைன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8-85 ரேஞ்சில வருங்க. ஓகே, சோ இதெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். அப்ப அடுத்தது நம்ம தாய்மார்களுக்கான ஒரு விஷயம் கீழ இருக்காங்க பாருங்க. இவங்க தான் செமி ஆட்டோமேட்டிக். இது ப்ரோ செமி ஆட்டோமேட்டிக் என்கிட்ட இன்னைக்கு அவைலபிள் இல்ல ப்ரோ. செமி ஆட்டோமேட்டிக் வீடியோ போடுறதுல தாராளமா வந்துரும் ப்ரோ. செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா எங்க 4500. அதுவும் லுக்கிங் பொறுத்து 5565 வரைக்கும் வரும். என்ன ப்ரோ இது பயங்கரமா இருக்கு. இது 11 kgங்க. 11 kg மிஷின் இது. ஓகே, இந்த மிஷின் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 13000 அந்த மாதிரி வருங்க. ஓகே, இது வந்து ரெகுலரா கிடைக்காதுங்க. ரெகுலர் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இதுல தான். இதுல ஸ்டார்டிங் 65 ல இருந்து இருக்குங்க. ஓகே, மாடல் லுக்கிங் பொறுத்து 75, 85, 95 அந்த மாதிரி வரும். இது எல்லாமே லுக்கிங் ஃபைனா இருக்கு. இன்சைட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். ஓகே, உள்ள ஓபன் பண்ணி பாருங்க. இது எல்லாமே ஃபைனா இருக்கும். இந்த அளவுக்கு கண்டிஷனோட தான் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் IFB நல்ல ரெகுலர் மாடல்ஸ். இது எல்லாமே IFB. ஆமாங்க, இது எல்லாமே பேக்கிங்கோட வச்சிருக்கோம். இது பாருங்க, இந்த IFB பேக்கிங் நல்லா இருக்குது. நல்லா இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் மாடல் தான். எவ்வளவு வருதுல? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 9000 ரேஞ்சுக்குள்ள வரும். 9000 பிரைஸ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. ஓகே, ஸ்டார்டிங் இதுல 6 ல இருந்து இருக்கு. மாடல் லுக்கிங் பொறுத்து 6, 65, 75 அந்த மாதிரி வருங்க. பண்ணிக்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு. ஓகே, இவங்களே எப்படி ப்ரோ? இதெல்லாம் எவ்வளவு ப்ரோ? இதெல்லாம் ஸ்டார்டிங் 85 ல இருந்து வருங்க. இது 85, இது IFB வச்சிருக்கீங்களா? இது 85, 95, இது 10, 11, 11.5, 12.5 மாடல் லுக்கிங் பொறுத்து பிரைஸ் ரேஞ்சஸ் வரும். எல்லாமே இருக்கு. சோ ஃபார் இப்ப இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சாச்சு. அண்ணன் ஏன் போன் எடுக்கல எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின்லாம் உங்க வீடு தேடி கண்டிப்பா வரும். நீங்க ப்ராப்பரா இந்த டைமிங்ல கால் பண்ணி மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரெஸ்பான்ஸுங்கிறது இருக்கும். அவரையும் கொஞ்சம் யோசிக்கணும். 12 மணிக்கெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா யாருமே நீங்களே உங்க போன் எடுக்க மாட்டீங்க. அதுக்காக தான் சொல்றது. ஓகே பிரதர், மிஸ்டர் கேமராமேன் சேனலை பாட்டு இந்த தடவையும் உங்களை நோக்கி படையெடுப்பாங்க. கண்டிப்பா எனக்கு தேவை அந்த ரெஸ்பான்ஸ் சூப்பரா 100% கொடுத்துடலாம் ப்ரோ. அதுல சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது. ஓகே, விஷயம் இதுதான், வேற ஒன்றும் இல்ல. 10 பிசினஸ் பண்றோம் இல்ல 100 பிசினஸ் பண்றோம், 1-2 இருந்திருக்கும். அந்த 1-2ல 1 இருக்கும். அதுக்கும் இங்க ஃபைனல் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா 10 டேஸ்ல ரீப்ளேஸ்மெண்ட். ஓகே, ஃப்ரிட்ஜை பொறுத்த அளவு உங்களுக்கு 6 மந்த் ஆன் சைடு வாரண்டி இருக்கு. ஃப்ரிட்ஜை பொறுத்த அளவு யாருமே வீட்டுக்கு போய் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நாங்க வீடு தேடி போய் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். லோக்கலா இருந்தா. ஆமாங்க. ஷோரூம்ல 15 டேஸ் டைம் கேட்டாலும் கஸ்டமர் கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம கடையை பொறுத்த அளவு 1 or 2 டேஸ் கூட டைம் கொடுக்க மாட்டாங்க. எடுத்ததே செகண்ட்ஸ். நீங்க ரெஸ்பான்சிபிளா கொடுத்தனால தான் எடுத்தோம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே இல்லன்னு 1-2 வரும். எல்லா பிசினஸ்ல இது இருக்கிறது தான். அப்படி ஒருவேளை அந்த கஸ்டமருக்கு என்ன பண்ண முடியுமோ இந்த 10 கஸ்டமருக்கு பண்ணாது அந்த கஸ்டமருக்கு பெஸ்ட்டா நான் பண்ணி கொடுத்துடலாம். 100%. சோ உங்களுக்கு 10 டேஸ்ல ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, அது 6 months ஆன் சைட் சர்வீஸ் வாரண்டி இருக்கு. சோ மிஸ் பண்ணிக்காதீங்க. 4500 வந்து யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ் இருக்கு. 4500 வந்து செமி ஆட்டோமேட்டிக் யூஸ்டு வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச்.